25, 26 சௌபாக்கியா மால்ல போட போறோம். 3rd floorல. கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. அதே சப்போர்ட்ட கண்டிப்பா கொடுங்க. என்ன மேடம் நீங்களும் அந்த எக்ஸ்போல புக் பண்ணிட்டீங்களா? நீங்களும் வரீங்களா? ஆமா நானும் தான். சஸ்டிகா பொட்டிக்கும் போடுறாங்க, எஸ்கே ஃபேஷன்ஸும் போடுறோம். எங்களுக்கு நான் வந்து 31 என்னோட ஸ்டால் நம்பர், இவங்களுடைய ஸ்டால் நம்பர் 43 அப்படியே ஆப்போசிட்ல இருக்க போறாங்க. சோ எங்களுடைய ஸ்டால் விசிட் பண்ணுங்க. நிறைய ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்க போறேன். நான் மென்ஸ் வேர்ல நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறேன்டா. நான் குர்த்திஸ் எல்லாமே 50% ஆஃபர்ல கொடுக்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட ஆஃபர்ஸோட நாங்க உங்களுக்காக வெயிட் பண்றோம். சோ உங்களோட சப்போர்ட் எப்பவும் போல எங்களுக்கு கொடுங்க. உங்களோட ஆதரவுல தான் நாங்க அடுத்தடுத்த ஸ்டெப் போக முடியும். உங்களுடைய ஆதரவுக்காக நாங்க வெயிட் பண்றோம். கண்டிப்பா வந்துருங்க. அப்புறம் நான் சண்டே இந்த பீஸ் போட்டிருந்தேன். இது எல்லாரும் கேட்டிருந்தீங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் செயின் எங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. இவங்க கிட்டதான் வாங்கினேன். நான் நிறைய இடத்துல இது தேடிட்டு இருந்தேன். பட் பிரைஸ் 200 அபோல இருந்துச்சு. எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது ஜஸ்ட் 120 ஒன்லி தான். விசிட் பண்ணி பாருங்க. தேங்க்யூ.